வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஃபுட் vlog தான் பற்றி பார்க்க போகிறோம். நான் மட்டும் இல்லாமல் நான் என் ஃப்ரெண்டு அப்புறம் வந்து என் பிரதர் வந்து இருக்காங்க இந்த ஃபுட் vlogல. இப்போ வந்து என்ன இது கான்செப்ட்னா நம்ம வந்து ரொம்ப நாய்ஸாக சாரி கொஞ்சம் சவுண்டு கம்மியாகிடுச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேவரட்டான ஆன்டிக் பர்த்டே, அதனால் அவங்க வச்ச ட்ரீட் தான் இது. ஸோ லெட்ஸ் ஸ்டார்ட் த வீடியோ. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு இடத்தெல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்த்துடலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. இது வந்து ஹாட் பேர் சரியாக மறந்துச்சு, நீங்களே பார்த்துக்கோங்க. ஹாட் ஸ்மோக் ஹப் பார்பிக்யூ ஹோட்டல் தான் இது, ரெஸ்டாரண்ட். இதை பாருங்க, கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இங்கே இருக்குல்ல, அதோ இந்த ஹோல் இருக்குல்ல, இங்கே தான் பார்பிக்யூ. இது மாதிரி நம்ம வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வெல்கம் ட்ரிங்க் கொடுத்துருக்காங்க. எஸ், இது வந்து டேங்க்கு தான், ஜஸ்ட் வேறு எதுவுமே இல்லை. ஓகே, நம்ம வந்து சாப்பிட்ற வீடியோ கைஸ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஃபுட் vlog தான் பற்றி பார்க்க போகிறோம். நான் மட்டும் இல்லாமல் நான் என் ஃப்ரெண்டு அப்புறம் வந்து என் பிரதர் வந்து இருக்காங்க இந்த ஃபுட் vlogல. இப்போ வந்து என்ன இது கான்செப்ட்னா நம்ம வந்து ரொம்ப நாய்ஸாக சாரி கொஞ்சம் சவுண்டு கம்மியாகிடுச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேவரட்டான ஆன்டிக் பர்த்டே, அதனால் அவங்க வச்ச ட்ரீட் தான் இது. ஸோ லெட்ஸ் ஸ்டார்ட் த வீடியோ. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு இடத்தெல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்த்துக்கலாம். அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் அந்த பெல்லைக்கானையும் ஆல் தான். அதுக்கப்புறம் இந்த சமி அண்ட் சாண்ட் அலப்புரை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, லெட்ஸ் ஸ்டார்ட் த வீடியோ. வந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் டிஷ் வந்து இதான் ஃபர்ஸ்ட் சீஸ் பொட்டேட்டோ சொல்லிட்டு ஏதோ சொல்கிறாங்க. இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் மெனுவில் வந்து ஃபர்ஸ்ட் டிஷ் இதுதான் அரேஞ்ச் ஆகிருக்கு. போக போக டிஷ்ஷு வரும்னு நினைக்கிறேன். நம்ம சாப்பிட்றத வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்ட்டு. ஒரு சின்ன பீஸாகவே எடுக்கலாம். இப்போ வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், டேஸ்ட் வந்து நல்லா இருக்குது. வந்து என்ன அரைவ் ஆகிருக்குன்னா பைனாப்பிள் அரைவ் ஆகிருக்கு. இப்போ இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது என்னமோ சூடாக வெயிட் பண்ணுங்க. இது வந்து டேஸ்ட் எப்படி ஒரு மாதிரி சூடாக இருக்க மாதிரி என்னையும் காட்டுங்க. பார்த்தீங்களா டேஸ்ட்டாக வேணும்னா உங்களுக்கும் சொல்லுங்கள். ஐயோ, நான் சொதப்புறேன்டி. நான் வந்து இன்னொரு டிஷ் என்னென்னா பார்பிக்யூ இங்கே வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இது வந்து நாங்கள் பாதி வந்து காலி பண்ணிட்டோம். எடுத்துக்கோனா டேஸ்டியாகவே இருக்குது. இங்கே வெந்துட்டுருக்கு பார்பிக்யூ. ஃபர்ஸ்ட் வந்து மஷ்ரூம் அரைவ் ஆகிருக்கு. எல்லாம் அரைவ் ஆகும்போது காமிக்கிறோம். அரைவ் ஆகிருக்கு சிக்கன், வாட்டர்மெலன், மஷ்ரூம், அப்புறம் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி நாங்கள் ஒரு பீஸ் தான் எடுத்துருக்கோம். சந்தீப் சாப்பிட்டியா? சாப்பிட்டாண்டியா அவன் சிக்கனு பீஸை பாருங்க எவ்வளோ அரைவாயிருக்கு. இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பண்ணோம். இன்னொன்று வந்துருக்கு. இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பண்ணோம். அது என்னன்னு தெரியல. டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஜூஸ் இங்கே பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் இதை டேஸ்ட் பண்ணுவோம். வெயிட் டேஸ்ட் நானும் அவளும் ஒன்றாவே சாப்பிடுவேன். யாருக்கு வேணும்? டேஸ்ட் நல்லா இருக்குது. ஆமாங்க, இல்லை ஜூஸியாகவும் இருக்குது. சரி, நாங்கள் மஷ்ரூம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். மஷ்ரூம்
தான். மை ஃபேவரட்டே வந்து இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தான். இந்த பிளேட்டே க்ளீன் பண்ணலாமா? ஃபுல்லாக சாப்பிட்டு முடிக்கலாமா? ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப க்ரம்ஸியாக இருக்குங்க இந்த இடம். சவுண்டு கேட்கல, தப்பாக நினச்சிக்காதீங்க. சரி வாங்க. இப்போ வந்து இது அரைவ் ஆயிருக்கு. மசாலா கார்ன் ப்ளஸ் தந்தூரி சிக்கன். ஆமாங்க எக்ஸ்ட்ரா இப்போ வந்து முன்னாடி சொன்னாங்க ஒன்றுமே புரியல. ஹிந்தி போல். எனக்கு இந்த தந்தூரி சிக்கன் எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கல. பட் கார்ன் நான் சரி சாப்பிட்றேன். நான் இன்னைக்கு வந்து இதை சாப்பிட போகிறேன். பண்ணிடுறேன். தந்தூரி சிக்கன் எடுத்து இதில் டேஸ்டியாக இருக்குது. தந்தூரி நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் பார்பிக்யூ அந்த அளவுக்கு நல்லா இல்லை. ஆமாம். யா கைஸ், நாங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்பிக்யூ சாப்பிட்றோம். நாங்கள் செகண்ட் டைம் செகண்ட் டைம் சாப்பிட்றோம். ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா கிரில் சிக்கனை பார்த்தீங்கன்னா இந்த இது என்னன்னு தெரியல, பச்சை கலரில் இருக்குது. அதில் தொட்டு சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது கைஸ். இது என்னதுன்னே தெரியல, ஆனால் சாப்பிட்றோம். டேஸ்ட் நல்லா இருக்குறாங்க கைஸ். பார்த்தீங்கன்னா இன்னொன்று சர்வ் பண்ணுறாங்க. அதுக்காக கொஞ்சம் இடம் வைக்கிறேன். இடம் எடுத்தாங்க. சிரிப்போது எனக்கு அவங்களுக்கு தெரியும். போய் குக்கீஸ் அந்த சிக்கன் கூட இந்த சிக்கன் சாரி கைஸ், கொஞ்சம் ஃபெயிலியர்ஸ். கொஞ்சம் டீசன்சி கைஸ். இந்த இது எங்கேயோ நான் டேஸ்ட் பண்ணியிருக்கேன். சரி, இப்போ நாங்கள் சாப்பிட்றோம். இப்போ வந்து இது மட்டன் சிக்கன். எது இதெல்லாம் என்ன இலவன்னு தெரியல. ஆனால் சாப்பிட்டுருக்கோம். You want fish, ma'am? That fish? ஸோ நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு மைனஸை விட இதெல்லாம் பார்த்தீங்களா கைஸ்? சரி, சாப்பிட்டுட்டேன். எக்ஸ்ட்ரா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் முடிச்சிட்டேன். ஆனால் என்னால் முடியவே இல்லை. பாருங்கள், அவளை விட நான் ரொம்ப கம்மியாக எடுத்துக்கிறேன். இந்த vlog வந்து சவுண்டு சரியாக கேட்கலாம், தப்பாக நினச்சிக்காதீங்க. சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எனக்கான வயிறு ஃபுல்லாகிடுச்சு. எனக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சு. எனக்கும் வயிறு ஃபுல்லாகிடுச்சு. ஸ்வீட்டு வேணும் இப்போ எங்களுக்கு. செம்ம ஸ்பைசி. ரஸ்னா ஒரு இது குடிச்சிட்டு ரீஃபில் பண்ணியிருக்கேன். எஸ், வெல்கம் ட்ரிங்க். ரஸ்னா தான் இது. சாரி கைஸ், இது பார்த்தீங்கன்னா டேங்க். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். ஸ்வீட் இங்கே நிறைய இருக்குது. பட் நாங்கள் பாதிலாம் சாப்பிட்டோம். இப்போ வந்து ஃபுல் ஸ்வீட்டே வந்து விசிட் பண்ணுறோம். டேஸ்ட் வந்து சூப்பராக தான் இருந்துச்சு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சாப்பிட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டோனட் கிட்ட வரவங்க கிட்ட சொல்லுங்க கைஸ், இந்த டோனட்டை மட்டும் இந்த இடத்துல வாங்கிடாதீங்க. கல் மதிக்குது. ஹார்டு கல்லுக்கே டஃப் தருது இந்த டோனட்டு. அதனால கொஞ்சம் இந்த இடத்துல டோனட் மட்டும் வாங்கி. சரி, இப்போ வாங்க வாடி ஸ்வீட்டை விசிட் பண்ணலாம். இது வந்து ப்ளே ஏரியா. அப்புறம் வந்து இங்கே ஸ்வீட்ஸ்லாம் இருக்கும். இங்கே வந்து அதே தான், கொஞ்சம் காலி ஆயிடுச்சு.
இங்கே வந்து மொஜிட்டோ. இப்போ வந்து நம்ம டேபிளுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான், வந்து முக்காசி வந்து ஃபினிஷ் தான். இன்னும் வந்து ரோல். ஓகே, நம்ம ஐஸ்கிரீம் இப்போ வந்து நம்ம ஐஸ்கிரீம் தான் சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தருவாங்களானே ஒரு டவுட்டு தான். இதுக்கு வந்து சாக்லேட் ஃபஸ்ட் டைம் அரைவ் ஆகிருக்கு. சரி, டேஸ்ட் பண்ணலாம். கொஞ்சம் பிளேட் எடு, தேஜும் பிளேட் எடு. சாக்லேட் இப்போ வந்து ரோல் ஐஸ் தான். வெட்டிங் டே நீங்கள் ட்ரீட் வச்சுருக்கோம். மாதத்துக்கு எத்தனை ட்ரீட்டு? நம்ம வந்து ப்ளே செக்ஷனில் தான் இருக்கோம். ஆனால் நாங்கள் வந்து 12 இயர்ஸ் டபுள் மடங்கு. ஓகே, இப்போ நான் உங்களுக்கு எப்படி குட் பை சொல்கிறேன்னு பாருங்க. வீட்டுக்கா? இது வரண்டி, இது ரோல். வந்து பர்த்டே செலிப்ரேஷன் நடந்துன்னு இருக்கு. ஹாப்பி பர்த்டே சொல்லிடுங்க கமெண்ட் செக்ஷன்ல. எங்களுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லிடுங்க கமெண்ட்ஸில்.